Hello guys, welcome back to new video. So இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் என் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம்னா 2021 டாப் 5 மொபைல்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு 20,000 பட்ஜெட்டில் ஒரு புது மொபைல் நான் வாங்க போகிறேன் ப்ரோ. ஏன்னா எது வாங்குறதுன்னு கன்ஃபியூஷனாக இருக்குன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ என்னோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்டா இந்த மாதிரி மேலே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. கீழே கரண்ட் இல்லை. ஸோ அதனால தான் மேலே வந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இதுவும் சீக்கிரமாக பேசுங்க. ஏன்னா பின்னாடி வேறு மழை வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மழை தெரியுதா? ஸோ அங்கே மழை வந்துட்டு இருக்கு. இந்த சைடு பாருங்கள். வாட் அண்ட் யோ ஸ்கூல். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோ, எனக்கு வந்து ஒரு 20,000 பட்ஜெட், நான் அதுக்குள்ளே ஒரு மொபைல் வாங்கணும் ப்ரோ. அது என்ன மொபைல் வாங்கினா எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது ப்ரோ. என்ன வாங்கலாம் அதை பற்றி தான். ஸோ ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம 5th பிளேஸில் இங்கே என்ன இருக்குதுன்னா, ஓகேங்களா, அதாவது சாம்சங் கேலக்ஸி M31s. ஸோ அந்த சீரீஸ் மொபைல் தான் இருக்குது ஃபஸ்ட்டு கேட்டகரி. ஏன்னா அது சூப்பரான மொபைல். ஓகேங்களா? சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அது மேனுவல் டிஸ்பிளே இல்லை, AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஜெனாக்ஸ், நான் சொல்லி தெரியுமா, வேர்ல்டு ஃபாஸ்டஸ்ட் ப்ராசஸர். ஸோ அந்த டெக்னிக்ஸ் நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். மேலே ஐபோர்டில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? செக் பண்ணுங்கள். ஸோ அதாவது ஜெனாக்ஸ் 9611 இருக்கிற ப்ராசஸரில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சாம்சங் கேலக்ஸி M31s. ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம இதுலேயே 5th கேட்டகரியில் வச்சுருக்கோம். இது ஏன் 5th கேட்டகரி வச்சுருக்கோம் அதோட ஃபீச்சர்ஸ்லாம் சொல்கிறேன் கேளுங்க. ஸோ இது வந்து AMOLED டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரான AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஜெனாக்ஸ் 6311 ப்ராசஸர் இதில் யூஸ் பண்ணியிருக்கறனால கொஞ்சம் ஸ்பீடான ப்ராசஸர். அதனால தான் நான் 5th பிளேஸில் வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் கேமரான்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து 64 MB ப்ளஸ் 64 MB குவாட் கேமரா அண்ட் 12 MB வைட் ஆங்கிள் கேமரா அண்ட் 8 MB மேக்ரோ கேமரா அண்ட் 5 MB அல்ட்ரா மேக்ரோன்னு நினைக்கிறேன். ஸோ அதை கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் செல்ஃபின்னு பார்க்குறப்ப 32 MB கேமரா கொடுத்துருக்காங்க. அண்ட் அதோட அன்பாக்சிங் நம்ம சேனலில் வேணுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வீடியோ போடலாம், பார்க்கலாம். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இதில் 6000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இது 22 வாட் சார்ஜரும் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது 2 வேரியன்ட் வந்து சூப்பராக இருக்குது. இது பட்ஜெட்டுன்னு பார்க்குறப்ப 20,499 rupees இப்போ சார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு சூப்பரான மொபைல் தான் சொல்லுவோம். ஏன்னா சாம்சங் வந்ததுலேயே ஒரு சூப்பரான மொபைல் தான் இது கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன். ஒரு சாம்சங் ஒரு சாம்சங்கோட ஃபேன்ஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் கரெக்டாக செக் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம 4th இருக்கிற கேட்டகரி என்னென்னா போக்கோ X3 Pro பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதுதான் இப்போ நம்ம இதையே நான் 4th பிளேஸில் வச்சுருக்கேன்னா அதோட ஃபீச்சர்ஸ் நான் இப்போ சொல்கிறேன். ஓகேங்களா? இதில் வந்து 6.67 inch ஃபுல் HD பேனல் கொடுத்துருக்காங்க. அது ஒரு சூப்பராக இல்லை. இதில் ஒன்று கொஞ்சம் AMOLED டிஸ்பிளே கொடுத்துருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். சரி, ஒரு பரவாயில்ல, இப்போதைக்கு இது போதும். ஸோ ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இதில் கொடுத்துரு ப்ராசஸ்ன்னு பார்க்குறேன்னா Snapdragon 720G தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு ஸ்பீடான ப்ராசஸர். இப்போ எல்லா மொபைலுமே ஜெனாக்ஸ் மாறிட்டாங்க. பட் இப்போ இவங்க இன்னும் ஓகே. அதுவும் இல்லாமல் குவாட் கேமரா செட்டப் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் கேமரா பார்க்குறப்ப 63 MB கொடுத்துருக்காங்க அண்ட் 13 MB ப்ளஸ் 2 MB அண்ட் இன்னொரு 2 MB டோட்டல் குவாட் கேம் செட்டப் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் செல்ஃபின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 20 MB செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ 20 MB ஓகே, பரவாயில்ல இந்த பட்ஜெட்டுக்கு. ஓகேங்களா? ஸோ பேட்டரி சார்ஜர்னு பார்க்குறப்ப 6,000 mAh கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதில் சார்ஜர் இதில் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா என்ன சார்ஜர் கொடுத்துருக்காங்கன்னா 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 35 கொடுத்துருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஓகே. ஸோ இந்த விலைன்னு பார்க்குற நம்மளுக்கு வந்து 18,999 கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ 18,999க்கு ஒரு குட் ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் இதில் ப்ரிஃபர் பண்ணலாம். 100% ஷூரிட்டி நான் கொடுக்குறேன். ஸோ இங்கிட்ட யாரும் கேமிங் ப்ரோ, நான் கேமிங்க்கு மொபைல் வாங்க போகிறேன் ப்ரோ, என்ன மொபைல் ப்ரோ வாங்குறதுன்னு தெரியலன்னா இந்த மொபைல் நீங்கள் வாங்க வேறு லெவலில் இருக்கிறோம். 60 ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. ஸோ வேறு மாதிரி இருக்கும் கேமிங் விளாட்றப்ப. ஸோ எந்த மாதிரி ஹேங்கிங்கோ டிஸ்டர்பன்ஸோ எதுவுமே இருக்காது. சூப்பரான மொபைலு, கேமிங்க்கு தரமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிற கேம் தான் இந்த மொபைல் போக்கோ X3. ஸோ அதனால் போக்கோ X3 மறக்காமல் பை பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள் ப்ரோ, நல்லா இருக்குது ப்ரோ, நீங்கள் சொன்னதுனால தான் வாங்கினேன் அப்படி எப்படின்னு கவிதை அல்லுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த மொபைலுக்கு போகலாம். ஸோ இப்போ அடுத்த மொபைல் நம்ம வந்து 3rd கேட்டகரியில் எதை வச்சுருக்கேன்னா Redmi Pro 9 Max தான். ஸோ இது எதுக்கு நான் இந்த கேட்டகரியில் வச்சுருக்கேன்னா இதோட ஃபீச்சர்ஸை பார்த்தா எனக்கு வேறு மாதிரி இருக்குது.
ஸோ அதுதான். ஆனால் இது எதுக்கு நான் தேர்ட் பிளேஸில் வச்சுருக்கேன்னா, இது வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ். இல்லைனா இது வந்து நான் செகண்ட் பிளேஸில் வச்சுருப்பேன். பட் இதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா, தேவையில்லாமல் ஆட்ஸ் உள்ளே வருது. இவங்க ஆட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க தேவையில்லாமல். அது ஒன்று தான் எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. ஸோ மற்றபடி இருந்துச்சு, அந்த ஆட்ஸ் இல்லைனா நான் அது செகண்ட் பிளேஸில் வச்சுருப்பேன். ஸோ ஆட்ஸ் இருக்கிறதுனால தான் நான் இந்த பிளேஸில் தேர்ட் பிளேஸில் வச்சுருக்கேன். ஸோ ஓகே, உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, ஸோ இதோட ஸ்க்ரீன் சைஸ்ன்னு பார்க்குறப்ப 6 அதே தான் போக்கோவில் பார்த்தா அதே 6.67 இன்ச் ஃபுல் ஹெச்டி பேனல் கொடுத்துருக்காங்க. ஸ்னாப் ட்ராகன் 720G ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்டு குவாட்காம் பார்த்தீங்கன்னா 64 MB 8 MB + 5 MB அண்ட் +2 MB கேமரா. அண்ட் செல்ஃபின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 32 MB கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரின்னு பார்க்குறப்ப 5020 மெகாபிக்ஸ். ஸோ சார்ஜர்னு பார்க்குறப்ப 32 வாட் சார்ஜரில் கொடுத்துருக்காங்க, ஃபாஸ்ட் சார்ஜர். ஸோ 32 வாட் எல்லோரும் 32 வாட்டே கொடுக்குறாங்க. எதுக்கு 32 கொடுக்குறாங்க எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியுதா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மாற்றிக்கலாம். ஓகே, விலை எல்லோரும் இதுக்கு தான் வெயிட் பண்ணிருப்பீங்க. ஸோ இது ப்ரைஸ்ன்னு பார்க்குறப்ப 15,999 வருது. அதாவது 15,900. டோட்டல் பார்த்தீங்கன்னா 16,000 பக்கம் வரும் உங்களுக்கு. ஒரு சூப்பரான மொபைல். ஆனால் எனக்கு ஒரு கேமராவுக்கு தேவை, கேமிங்க்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா இது ப்ரிஃபர் பண்ணலாம். பட் கேமிங்க்கு பார்க்கும்போது ஓரளவுக்கு ப்ரிஃபர் பண்ணலாம் இந்த மொபைலை. பட் ஓவராலாக ப்ரிஃபர் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஒரு பெரிய வெர்ஜன் இப்போ கேமிங்லாம் இது பப்ஜி, ஃப்ரீ ஃபயர் அந்த மாதிரிலாம் விளையாட முடியாது. பட் மற்றபடி எனக்கு கேமிங்லாம் விளையாட முடியும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது நம்ம செகண்ட் பிளேஸில் எதை பற்றி பார்க்குறோம்னா, மோட்டோரோலாவோட புது மொபைல் மோட்டோ 5G பற்றி தான். 5G தான் என்னோட செகண்ட் பிளேஸில் நான் வச்சுருக்க மொபைல். ஸோ இதை எல்லாமே என்னோட கேட்டகரி, அதாவது நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன் சில மொபைல்ஸை வந்து. ஓகேங்களா? சில மொபைல்ஸ் நான் இதில் வந்து மோட்டோரோலா யூஸ் பண்ணல, அது இன்னும் வரல எனக்கு கைக்கு. ஸோ அது யூஸ் பண்ணதில்லை. ப்ளஸ் அந்த நான் உங்களுக்கு திரும்ப சொல்லியிருந்தேன் தெரியுமா, அந்த சாம்சங் கேலக்ஸி M31s. ஸோ அது இன்னும் நான் யூஸ் பண்ணல. ஓகேங்களா? செகண்ட் கேட்டகரியில் வச்சுருக்கேன். இது எதுக்கு வச்சுருக்கேன்னா, வேறு மாதிரி கொடுத்துருக்குறாங்க இந்த ஃபோனு. மோட்டோ இப்போ தான் கொஞ்சம் அப்படியே அடிபட்டு இப்போ திருப்பி மேலே எழுந்திரிச்சு வந்து வேறு மாதிரி மொபைல் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுலேயே 6.67 இன்ச் ஃபுல் ஹெச்டி பேனல் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்னாப் ட்ராகன் 750G இது கொடுத்துருக்காங்க. 750G ப்ராசஸரு. கேமரான்னு பார்க்குறப்ப 48 MB அண்ட் 8 MB + 2 MB அண்ட் 16 MB கொடுத்துருக்காங்க டோட்டல் கேமராஸ். அண்ட் செல்ஃபின்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு 16 MB கேமரா. அண்ட் நம்மளுக்கு மோட்டோரோலா பார்த்தீங்கன்னா 3 கேமரா தான் கொடுத்துருக்காங்க. அதாவது குவாட் கேமரா அண்ட் வைட் ஆங்கிளுக்கு 8 MB அண்ட் மேக்ரோவுக்கு 2 MB கேமரா கொடுத்துருக்காங்க. அண்ட் செல்ஃபின்னு பார்க்குறப்ப 16 MB கேமரா. அண்ட் இதோட அதுவும் இல்லாமல் முக்கியமானது இது 5G சப்போர்ட் பண்ணணும். ஸோ அது சொல்லியிருக்காங்க மோட்டோரோலா, எங்கள் இதில் 5G உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் நம்மளுக்கு. ஓகேங்களா? ஸோ இது இப்போ அடுத்த கேட்டகரி. இதோட விலைன்னு பார்க்குறப்ப 15,999, அதாவது 16,000 நம்மளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து நம்ம வரது விலைன்னு பார்க்குறப்ப இதில் வந்து 21,000 இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது 29,999. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 21 வரும். சப்போஸ் நீங்கள் ஷாப்பில் போய் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் பண்ணி கம்மி பண்ணலாம். ஆன்லைனில் வாங்கினா உங்களுக்கு பழைய மொபைலை விற்றுட்டு டிஸ்கவுண்ட் அது உங்களுக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு நீங்கள் உங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போனாலும் உங்களுக்கு செக் பண்ண முடியும். ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க. இல்லை அமேசானில் நீங்கள் பார்த்தாலும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மி பண்ணி அதை கொடுத்துட்டு அதை வாங்கிக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் ப்ளஸ் தான். ஸோ ஒரு ஒரு கேமிங்க்கு எனக்கு தேவை ப்ரோ மொபைல் நினச்சிங்கன்னா இந்த மொபைலையும் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மொபைல் வந்து போக்கோ X3 சொல்லி தருமா, அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை மோட்டோரோலாவோட மோட்டோ G5G நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இது ரெண்டுமே கேமிங்க்கு சூப்பரான ஃபோன். நான் இந்த கேட்டகரியில் சொன்னது. ஓகேங்களா? நீங்கள் பேட்டரின்னு ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா நாங்கள் சாம்சங் சொல்லி தரேமா, சாம்சங் கேலக்ஸி M31s. ஓகேங்களா? அது நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நான் எதை சொல்ல போகிறேன்னா, இதுதான் எல்லோரும் வெயிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Realme 7 Pro அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Realme 7 செம்ம ஃபோனு. ரியல்மி விட்டதுலேயே வேறு மாதிரி ஃபோனு தான் நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் Realme 13, அதாவது Realme Nazo 20 விட்டாங்க தெரியுமா. ஸோ அதே மாதிரி Realme Nazo 30 விட போகிறாங்க. அது கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு வரும். ஸோ அதோட அன்பாக்சிங் உங்களுக்கு வேணுமா சொல்லுங்கள். ஏன்னா Realme 7 Pro அன்பாக்சிங் நம்ம சேனலுக்கு கூடிய சீக்கிரத்தில் அன்பாக்ஸ் வரும் நினைக்கிறேன். தெரியல, நிறைய வீடியோ ஷெட்யூலில் இருக்குது. பட் நான் கூடிய சீக்கிரத்தை பார்த்து ட்ரை பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ
அது உங்களுக்கு வேணுமான்னு சொல்லுங்கள் ஓகேங்களா. இந்த கேட்டகரியில் எந்த மொபைல்லாம் வேணும்னு சொல்லுங்கள், அந்த மொபைலில் கண்டிப்பாக உங்களுக்காக நான் போடுவேன் ஓகேங்களா. ஓகே, இது ஃபீச்சர்ஸ்ன்னு பார்க்குறப்ப 6.4 இன்ச் 6.41 இன்ச் 6.4 இன்ச் ஃபுல் ஹெச்டி AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. AMOLED டிஸ்பிளே நான் சொல்லியிருக்கிறதுலே AMOLED டிஸ்பிளே வந்து 2 இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று Realme 7 ப்ரோக்கும் சாம்சங் கேலக்ஸி M315க்கு ஒன்று மட்டும்தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட ப்ராசஸ்ன்னு பார்க்குறப்ப ஸ்னாப்ட்ராகன் அது 720G தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் கேமரான்னு பார்க்குறப்ப மெயின் கேமரா 64 MB அண்ட் குவாட் கேமரா வைட் ஆங்கிள் ஒன்று, மேக்ரோவுக்கு 2 MB அண்ட் மற்ற ஷார்ட்ஸ்க்கெல்லாம் பெனரோமாஸ்க்கெல்லாம் 2 MB, அப்புறம் எக்ஸ்போர்ட்க்கு அதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் செல்ஃபின்னு பார்க்குறப்ப 32 MB செல்ஃபி கொடுத்துருக்காங்க. பேட்டரின்னு பார்க்குறப்ப 4500 mAh கொடுத்துருக்காங்க. அண்ட் சார்ஜர்னு பார்க்குறப்ப 65 வாட் சார்ஜர் அதில் கொடுத்துருக்குறாங்க. தட்ஸ் குட் மேன். எஸ், அதுவும் இல்லாமல் சி டைப் கேபிள் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அது இருக்குது. அண்ட் விலைன்னு பார்க்குறப்ப இதில் 19,999 கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 20,000 பக்கம் வரும் உங்களுக்கு. ஸோ 19,999 கொடுத்துருக்காங்க. பட் டோட்டல் உங்களுக்கு பார்க்குறப்ப 20,000 பக்கம் வரும். ஸோ சூப்பரான மொபைல். நீங்கள் ஒரு கேமராவுக்கு ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் சூப்பராக யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு கேமரான்னு பார்க்குறப்ப இந்த மொபைல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், வேறு மாதிரி இருக்கும். பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை பை பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த 3 மொபைலோட லிங்க்ஸ் தான் கொடுத்துருக்கேன். ஃப்ளிப்கார்ட் அண்ட் அமேசான் ரெண்டுமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரெண்டுலேயும் ரேட் பார்த்து நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லைனா நான் ஷாப்பில் போய் வாங்குறேன்னு நினச்சாலும் நீங்கள் ஷாப்பில் வாங்கிக்கலாம். ஸோ சப்போஸ் நான் சொன்னதை பார்த்து நீங்கள் வாங்கினீங்கன்னா இன்ஸ்டாவில் ஃபோட்டோ பிக் பண்ணிட்டு என்னை டேக் பண்ணி விடுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த டாப் 5 மொபைல்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் எல்லாமே கொடுத்துருங்க, போய் இப்போ பாருங்கள், செக் பண்ணுங்கள், பை பண்ணிக்கோங்க ஓகேங்களா. ஸோ இதுக்கு முன்னாடி என்னை இன்னும் இன்ஸ்டாகிராம், டெலிகிராம் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்கேன், போய் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் அதில் கேட்கலாம், நான் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். நம்ம டீமும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம் ஓகேங்களா. VB Creation Team எஸ் அதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ அவ்வளோதான் கைஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சது லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ VFM சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு நான் போடுற வீடியோஸ்க்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஓகேவா கைஸ். ஓகே, see you soon நெக்ஸ்ட் வீடியோ. நம்ம மழை வரும்னு நினச்சோம், பட் மழை வரல. எஸ், காட் இஸ் கிரேட். நம்ம வீடியோ இருக்குன்னு சொல்லி கட் பண்ணிட்டாரு. தேங்க்யூ. See you soon in the next video. Bye.